ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் அவர் சேனல். இன்னும் நம்ம பேட்ஸுக்கு என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பீட்ரூட்டு தான் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பேட்ஸுக்கு வந்து நல்ல கண்டிஷனாக இருக்கும். ஹெல்த் பார்த்தீங்கன்னா, இது வந்து இல்லாமலே பார்த்தீங்கன்னா, நம்ம கூட இந்த பீட்ரூட்டை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ரத்தம் வந்து நல்லா வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அதே மாதிரி தான் பேட்ஸுக்கும். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா வீக்ஸ்லி வந்து 2 டைம்ஸ் கண்டிப்பாக நம்ம வந்து வைக்கணும் எல்லா பேட்ஸுக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில் அந்த மாதிரி பெரிய பேட்ஸுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பீஸாக வெட்டி போட்டாலே போதும், கண்டிப்பாக அது வந்து சாப்பிடும். அதே மாதிரி பஜ்ஜீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பஜ்ஜீஸ் பிஞ்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸாக போடும்போது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கிரேட் பண்ணிட்டோம்னு வச்சுங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சாப்பிடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, பேட்ஸ் வந்து பீட்ரூட்டு கேரட் இந்த மாதிரி எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. இதுக்கு முன்னாலே நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், கேரட்டுக்கு எப்படி நம்ம பேட்ஸ்க்கு வைக்கிறது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இனி நம்ம வந்து பீட்ரூட்டு தான் கொடுக்க போகிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தம் வர மாதிரி நல்ல சத்து எல்லாமே இருக்குது. இது நம்ம பேட்ஸுக்கு எப்படி கொடுக்கணும் அந்த மாதிரி உள்ளதை வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தினை மட்டும்தான் வைப்பாங்க பஜ்ஜீஸுக்கு. தினை மட்டும் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஹெல்த்தில் வந்து ஃபுல்லுமே வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தினையில் உள்ள சத்து மட்டும்தான் அது எடுத்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து டெய்லி வந்து கட் பண்ணி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம பஜ்ஜீஸுக்கு இது தேவையான அளவுக்கான வந்து பீட்ரூட் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கதை எடுப்போம். பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக வைக்கணும் எதுவுமே தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பேட்ஸ் வந்து ரொம்ப ஃபுல்லுமே சாப்பிடாது. நம்ம வந்து கொஞ்சமாக நான் வைக்கிற குவான்டிட்டி அளவே போதுமானதாக இருக்கும். இதை வாங்க நம்ம இப்போ வந்து பேட்ஸுக்கு வந்து வைக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து இப்போ கிளச்சி எடுத்து இப்போ வந்து எல்லாமே ஒரு எக்கு வச்சுட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து உள்ளே வைக்கலாம். வச்சோன்னே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சில பேட்ஸ் நல்லா பழகின பேட்ஸ் மட்டும்தான் வந்து வச்சோன்னே வந்து சீக்கிரம் சாப்பிட வரும். வேறு பேட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உடனே சாப்பிட வராது. நம்ம சாப்பிட்றதோட நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி சாப்பிடுதுன்னு. கண்டிப்பாக புதுசாக உள்ளவங்களுக்கு இது வந்து தெரிஞ்சுக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பஜ்ஜி கேஜிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் வந்து பெரிய பானை வச்சுருக்கீங்க, இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் நாங்கள் வந்து இதில் வந்து ஆஃப்ரிக்கன் பேட் வந்து விட்டுருந்தோம். இது வந்து 1.5க்கு 1.5 அந்த மாதிரி கேஜி சைஸ். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லியிருந்தார், 1.5க்கு 1.5 பேட்ஸ் வந்து வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாம் வளர்க்கும்போது அதோட ஹெல்த் கண்டிஷன் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காது. இதுக்காக தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த பேட்ஸ் எல்லாமே வந்து வேறு கேஜிக்கு வந்து செட் பண்ணிட்டோம். அந்த பானை மட்டும் பார்த்திங்கன்னா பானையை வந்து வெளியில் எடுக்க முடியாது. அந்த கேஜி பண்ணும்போது அந்த பானையை உள்ளே வச்சு பண்ணனால அது வந்து வெளியில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் அந்த பானை இன்னும் ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம். இவன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து வருது, சாப்பிடலாமா வேணாமான்னு பார்த்துட்டு அந்த மாதிரி போகுது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா நைட்டு வந்து உள்ளே இருக்கக்கூடிய சீடு மிக்ஸ்டு சீடாக இருந்தாலும் சரி தான், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தினையாக இருந்தாலும் சரி தான், வெளியில் வந்து எடுத்துகிட்டு காலையில் மார்னிங் பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வைக்கும்போது கண்டிப்பாக அது வந்து பசியோடு இருக்கும். அதனால நம்ம என்ன வச்சாலுமே கண்டிப்பாக வந்து சாப்பிட வரும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க பேட்ஸ் வந்து எந்த ஃப்ரூட்ஸ் வச்சாலுமே சாப்பிட மாட்டேங்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க சீடு வாட்டர் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு மார்னிங் நம்ம வந்து என்ன நம்ம பேடுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோமோ அதை வந்து கண்டிப்பாக வச்சோன்னா பேடு கண்டிப்பாக வந்து சாப்பிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பசியோடு இருக்கிறதுனால காலையில் நம்ம என்ன கொண்டு வைக்கிறோமோ அதை கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணும். அதே போக வந்து கண்டினியூவாக அதுக்கு வந்து பழகிடும். நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் என் பேட்ஸ் ஸ்டார்டிங்கில் சாப்பிடாமல் இருந்த டைமில் இதை தான் ட்ரை பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருந்துன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே.